இலங்கையின் அனைத்து மாகாணங்களையும் பிரதித்துவப்படுத்தும் வகையில் 17 முதல் 22 வயதுக்குட்பட்ட பல வீரர்கள் இதில் கலந்து கொண்டனர். முதலாவது தெரிவு 2 கிலோமீட்டர் ஓட்டப் போட்டியினூடாக நடத்தப்பட்டது. அந்த போட்டியின் தேவையான தகுதிகளை பூர்த்தி செய்யும் வீரர்கள் 6 பிரேமதாச விளையாட்டரங்கில் நடத்தப்படும் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கான பயிற்சி திட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். எனது மனதில் நீண்ட காலமாக இருந்த ஒரு விடயம் 8 நிமிடங்கள் 30 வினாடிகளுக்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்கும் அனைவரும் கெத்தாராம விளையாட்டரங்குக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். அங்கு பந்து வீசுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். தெரிவு செய்யப்படும் வீரர்களுக்கு 6 மாத கால பயிற்சி திட்டம் ஒன்றை வழங்க நான் எதிர்பார்க்கின்றேன். அங்கு நான் லெதர் பந்து கிரிக்கெட் விளையாடுவோர் மாத்திரமன்றி டென்னிஸ் பந்து விளையாடுவோருக்கும் வாய்ப்பளிக்க உள்ளேன். லசித் மாலிங்கவுக்கு நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த சில நாட்களாக நான் அவருடன் இது குறித்து பல கலந்துரையாடல்களை நடத்தினேன். உலகக்கிண்ண காலப்பகுதியில் நமக்கு திடீரென வீரர் ஒருவரை மாற்றீடு செய்ய நேரிட்டால் வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் வெற்றிடம் உள்ளது. அதனாலேயே நாம் இதனை விரைவாக ஆரம்பித்தோம்.